ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் கேட் 6 பேஸ் கேபிள். அதில் உங்களுக்கு 1.5 மீட்டர்லேருந்து 3 மீட்டர், 5 மீட்டர், 10 மீட்டர், 20 மீட்டர், 25 மீட்டர், 50 மீட்டர், 100 மீட்டர், 305 மீட்டர் வரைக்கும் கிடச்சிரும். இது பார்த்திங்கன்னா நல்லா கம்பெனியோட குவாலிட்டி. இது சாதா கம்பெனி இல்லை, எல்லாமே நல்லா குவாலிட்டியாக வரும். இதை உங்களுக்கு நல்லா பண்ண கூட கொடுக்கும். இது நல்லா ரேட்டில் நீங்கள் விற்றுக்கலாம். இதில் கம்ப்ளைண்ட் வராது. மெயின் என்னன்னா ரொம்ப பேரில் கம்ப்ளைண்ட் வருது. அதுக்காக இது உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வரக்கூடாது, அதில் தான் இது வாங்கியிருக்கோம். இது 4K குவாலிட்டியில் வரும். ஃபுல் HD 1080 குவாலிட்டி கொடுக்கும். USB 2.0 கூட வரும், USB 3.0 கூட வரும். இதில் பார்த்தீங்கன்னா இது 100% சர்டிஃபைடு கம்பெனியில் வரும். இதில் 10 மீட்டர்ஸ், 5 மீட்டர், 1.5 மீட்டர், 3 மீட்டர் என்ன வேணும் அதில் உங்களுக்கு கிடச்சிரும்.